ஸ்மோக்கிங் காசஸ் கேன்சர். ஸ்மோக்கிங் கில்ஸ். புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். லிக்கர் ட்ரிங்கிங் இஸ் இன்ஜூரியஸ் டு ஹெல்த். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். ஹலோ டி குரூப் பத்தியா? பார்த்தேன். ஏதோ நாய் காணா போணுச்சுன்னு அனுப்பி வச்சிருந்தியா? என்னப்பா அதுக்கு? டி அது என் கண்மணிக்கு தாண்டா இருக்கு. அம்மா தூக்க போய் அதை நம்மளை கொதறி விட்டுருச்சுன்னா என்னடா பண்றது? வாங்குற 2 ஜேடி பத்தி அடிச்சா ஒண்ணுமே தெரியாது. இதோ வந்துட்டேன். இது போட்டோஜெனிக் நினைக்கிறேன். ஏண்டா ஹோட்டலில் பார்த்த மாதிரியே இல்லை. இப்போ ஏய் இதே நான் வெளியே வந்து தூங்குது தூக்கையரா? என்னாச்சு? ஊத்திக்கிச்சு எது வேலை. அப்போ பூவாக்கு இதோ இது கொடுத்தா அன்னுள்ளி கொடுப்பேன்னு சொன்னாங்களா? அது ஜேடி போத்த. நானும் கொஞ்சம் நேரமே அப்படி தாண்டா இருந்தேன். ஆனால் இப்போ வேலை இல்லை. வேலை இல்லை அது இருக்குல்ல, போத்த இருக்கு. என்ன விடுதா அந்த விடுதா பண்ணி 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 பாட்டு. டேய் நாய் பத்திரம் விட கடமா இருக்குடா. பேய்ங்க தானே இந்த மாதிரி பெரிய வீட்டில் இருக்கும். இப்போ என்ன நாய்களாம் இருக்கு? ஊடாடா இது ராஜா வாழ்க்கடா. நடமாடும் மைனூர் வள்ளி. அங்கே போட்டிருக்குல்ல அந்த நம்பருக்கு அடி. இங்கேருந்து இந்த நாய் மாதிரி குலைச்சாலும் எட்டி பார்க்க மாட்டோம் போல. 0247 சார் கதவு திறங்க சார். சார் ஐயோ நான் இல்லை, இவன் தான். Hey Subramani, what are you doing here? ஐயோ அந்த 500 வழி மேட்ரு. Now I have stomach problem. I can show you after it, okay? சரி. நீங்கள் கேத்தி ஃப்ரெண்டு தானே? Kind of bro. நீங்கள்? நானும் கேத்தி ஃப்ரெண்டு தான். ஃப்ரெண்டா? சரி. ஒரு வழியா வீட்டுக்கு ரெண்ட்டோ கட்டியாச்சு, மிச்ச காசில் செலிப்ரேட்டும் பண்ணியாச்சா? எது இது செலிப்ரேஷனா? டேய் ஜேடிக்கு ஆசை கட்டி டைகர் போட்டில் வாங்கி கொடுத்து உட்கார வச்சுருக்கீங்க. சும்மா வெறுப்பேற்றிக்கிட்டு. டேய் இப்போ ஒரு புது பிரச்சனை கிளம்பி நிற்கிது. நாளைக்கு ஆளுக்கு பர்த்டே, அவளுக்கு ஒரு நாய்க்குட்டி வேணுமா? நாய்க்குட்டியா? ஏன் உனக்கு நாயை பெட்டர்னு வாழ் நாயை கல்யாணம் பண்ணிக்க போகிறாளா? அதுக்கு தான் நான் இருக்கேனேடா. டே நாய்க்குட்டி தானே இங்கே எங்கேயாவது சுற்றிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் சொல்கிறோம் லோ ப்ரீடு இல்லை, ஹைப்ரிடு. ஹைப்ரிட்னா நான் போலீஸ் நாயா? நம்ம அன்றைக்கி ஒன்று கொடுத்தோமே அதேமாரி அஸ்கி. அதுக்கே நம்ம கொடுத்தது தான் போய் எடுக்கணும். எப்போ போகிறோம்? இதில் என்ன யோசிச்சுக்கிட்டே, நாளைக்கே போவோம். டேய் நீ எதுக்கு கட்ட சொல்லப்பட்டு வந்திருக்க? கேட் ஏறதான். என்ன வீடு தூரமாக போகுது? ஏய் என்னடா கேட்டை தொடர்ந்தீங்க? இறங்கு. இது எப்படி இறங்குறதுக்கு பார்க்குறேன். டேய் கேட்டில் ஏறி இறங்குறத சுத்துறாத. யாரும் பார்க்கல. கட்டை எடுத்து உடையிற என்ன யோசிச்சுட்டு இருக்காங்க? மறைக்காதடாடி. டி என்னடா கேட் பூட்டி இருக்கு? நீ வரேன்னு சொன்னா விருந்து வைக்க திறந்து வச்சிருப்பீங்க. என்ன பண்ற? உடைக்க போறேன். டேய் தமிழ விடுறா. இரு எங்க அது சப்பாத்து என்ன இருக்குல்ல. வெயிட் அண்ட் சீ டியூட். சாவி எது இதுல? ஹலோ பிஐ கம்மி. என்ன என் வாழ்க்கையை விட இருட்டா இருக்கு. யாரும் இல்ல உள்ளவா. லைட்ட போடு அங்க இருக்கு. ஏன் வாழ்க்கை வந்துச்சுல? அதோ பாரு நாய். ஏய் யார்டா அவன் என் வீட்டுக்குள்ள?
டிசம்பர் ஏய் ஓடு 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 ஏடா வீட்டில் ஆள் இருக்குன்னு சொல்ல மாட்டீங்களாடா ஐயோ மாடுற கையோட என் குழந்தை விட்டுட்டு போறீங்கடா. அம்மா இடிச்சான்டா. கண்ணு தெரியாதா? நீ ஓடணும் அட போங்கடா. எழுந்துடுறா. என்னது இங்க வா இங்க வா இங்க வா. அங்க பாரு. இங்க வர்ற அவங்கள மாதிரியே 2 நாய். டேய் எப்படி இந்த நாய் வைக்கவா? ஏய் அவ கேட்டது அங்க, இது இங்க. அஸ்கி கேட்டா அவ. ஆனா எல்லாமே நாய் தானே. நான் யோசிச்சுட்டே இருக்கீங்க, தூக்குங்க. டேய் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா? காசுக்காக ஆசைப்படுறாடா யாழு. விளங்கும்டா. எனக்கு இன்னொன்று ஆளுக்கு உனக்கும் ஆளுக்கும் பிறந்த மாதிரி தான் இருக்காது. ஏன் மச்சான், உன் ஆள் கேட்டதோ அஸ்கி, நம்ம தூக்கிட்டு போகிறதோ தெருநாயி. இதெல்லாம் வேலைக்கு ஆகுன்ற. காசுக்காக ஆசைப்படுறாடா ஆளு போட்ட ரைட்டு. ஏண்டா நான் தடுக்கல, நீயே பாரு. கீழே கடையில் பால் விற்கும். ஏன்? இவனுக்கு ஊத்ததாண்டா. ஆ அடப்பாவி. Dude, there's a dog here. இவனை தான் நாய்ங்கிறான். ஃப்ரெண்டுன்னு தானே சொன்னேன். ஆமாம் ஃப்ரெண்டு தான், நான் இல்லைன்னு சொல்லலையே. ஃப்ரெண்டு தான். இத்தனை மணிக்கு ஹோம் பெட்ரூம் பண்ணுறான். சி, அவன் எனக்கு gift கொடுக்க தான் வந்தான். இது இந்த ஸ்கியா? அந்த ஸ்கி என்கிட்ட தானே கேட்ட? ஆமாம் கேட்டேன். இப்போ கூட தெருநாய் தானே கையில் தூக்கிட்டு வந்து நிற்கிற. இதுக்காக நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் எங்களுக்கு தான் தெரியும். இந்த தெருநாய்க்கு தான் கஷ்டப்பட்டீங்களா? ஆஹா ஜோக்கஸ். இப்போ என்னடி உனக்கு? ஸ்கி எடுத்தா அவன் தான் முக்கியமாயிட்டான்ல. ஆமாண்டா, எனக்காக எஃபர்ட்ஸ் போட்டு எடுத்து வந்திருக்கான். எனக்கு இவன் தான் முக்கியம். அப்புறம் ஏன்டி ஸ்டார்டிங் நீ என்கிட்ட வந்த? அவங்க கூட போயிருக்க வேண்டி தானே? உன் லட்சணம் போக போக தானே தெரிஞ்சு உன்னால் இவ்வளோதான் முடியும்னு. செத்தரலாம் இதுக்கு. Dude, that's your boyfriend, right? ஒம்மால அந்த நாய் இந்த நாய் கிட்ட ஒரு நாய் கேட்டுச்சுன்னு நம்ம 3 பேர் லோலோன்னு நாய் மாதிரி அலைஞ்சு 2 நாயை தூக்கிட்டு போனா, அந்த நாய் இன்னொரு நாயோட ரூமில் உட்காந்துக்கிட்டு இவனை நாய் மாதிரி ட்ரீட் பண்ணி அனுப்பிடுச்சு. சரி, அந்த நாய் விடு. இந்த நாய் என்ன பண்ணுறது? தெருநாய்னா ஒரு உயிராகவே மதிக்க மாட்டேங்கிறா. அவள் எதுக்கு? நம்மளே ஒரு நாயாக தானே பார்த்தா. பரவாயில்ல, நம்மளே வளர்ப்போம். ஒரு பிரேக்கப் சம்பவம். ஒருத்தனுக்கு அவன் ஆள் பட்டடிச்சுட்டு போயிட்டா. ஓ மை காட், அப்போ சரக்கு அடிச்சு ஆகணுமே. அப்போ பெருசாக கூப்பிட்டே ஆகணுமே. கூப்பிட்றேன். ஹலோ, ஒரு பிரேக்கப் சம்பவம். குடிக்கிறோம். வெயிட் பண்ணுறேன் ஆத்தா, நான் நேரில் வரேன்.
my swagger, hop in that whip, yo, I got places to go. People to see, time is precious. I look at my Cartier out of control. Just like my mind where I'm going, the women, the shorties know nothing but clothes. No stopping at my Pirelli's on. Unlike my jewelry, that's always on. I know the storm is coming, my pockets keep telling me it's gonna shower. Call up my homies, it's on and popping the night cause it's meant to be ours. We keep a fadeaway shot cause we ballin' this platinum Patron every hour. Look mama, ow, you just like the flowers. Girl, you the